BC Part 109, the same auxiliaries and modals. We see do verb. First part is be verb, then head verb. Head verb is have, has. After that, we are seeing do verb. Do verb plus, you see the first one. The auxiliary do is used in the following way. First, in a way, we use it is simple present tense. Do up in a way, simple present tense. They do the work. That's why it refers to simple present tense. Then, he doesn't work. Negative form of work. The do up in a way, simple present tense of the and to work in a way, in the negative form. He doesn't work. In a not work in a way, it refers to negative form. He didn't work. Negative form. And in the interrogative, interrogative of the verb, question form the verb is. So, question form the verb is for in the do, did, does, is the beginning level. This is our extra example. Do they work? Do they work of the verb? It refers to interrogative. Interrogative means question form. So, in that we are beginning, ending, we are putting the question mark. And see the second point. Do is also used to emphasize the affirmative nature of a statement. And the statement le, do use for the verb. And the we are giving the stress. Lay stress on a verb. Nama solra point le, emphasize panni solakudiyadhu. You see here, you look tired. Inga do vittu padi, you look tired la romba tired a irukku. Idhuve do. Do say it to the verb. You do look tired of none, you are tired of the girl. Unmayana karma to the nama, feel penny soda mari, in the pronoun. You do look tired. You look tired, na nama ordinary soda. You look tired of the girl. You do look tired. Nama ni tired of the girl. Nama feel penny, amata nama soda. You see the second one. I told him not to go, but he did go. As well as this just go when I'm in the room. Went up in the I told him not to go. Now, போக வேண்டாம்னு சொன்னேன். ஆனா அவன் போனான். இது he went and told her, he did go up in the போக வேண்டாம்னு சொன்னேன். ஆனா அவன் போயிட்டானே அப்படி நீ வருத்தப்பட்டு ரொம்ப ஃபீலிங்கோட சொல்றதா இந்த சென்டென்ஸ் வந்து அமையும். சோ அந்த do did சேர்த்து சொல்றப்ப நீ என்ன சொல்ல வரையோ அது வந்து இன்னும் ரொம்ப ஒரு எம்பதி. You are making the feeling, you are laying the stress on that particular word. So, you look tired of things with that. You do look tired of things with that. What we are saying, we are giving more emphasis on that. And we see the second one, third one we see. And we see the third point. In the imperative, do make a request or invitation more persuasive. This means strongly fixed. நம்ம என்ன சொல்ல வரமோ ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லக்கூடிய பாயிண்ட். You see the first one. Do be quiet. You see the second one. You do come. It's going to be self fun. இப்போ இந்த do விட்டுட்டு படிச்சோம் அப்படின்னா be quiet. Be quiet அப்படிங்கிறப்போ நம்ம குவைட்டா இரு அமைதியா இரு அப்படின்னு சொல்லுவோம். இதுவே டூ பி குவைட் அப்படின்னா நம்ம சொல்றதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லணும். கண்டிப்பா நீ அமைதியா இருக்கணும், இல்லாட்டி வேற ஏதாவது பனிஷ்மெண்ட் கிடைக்கலாம் அப்படின்னு சொல்றப்போ யூ ஆர் யூசிங் த கோ டூ. ஸோ இந்த இம்பாரிட்டி இம்பாரிட்டினா கட்டளை வாக்கியம். இந்த கட்டளை வாக்கியத்துல டூ மேக் எ ரிக்வஸ்ட் ஆர் இன்விடேஷன். ரிக்வஸ்ட் அப்படிங்கிறப்போ be quiet. அமைதியா இரு, கொஞ்சம் அமைதியா இல்லை அப்படின்னு சொல்றப்போ do be quiet. So இது வந்து இந்த ரிக்வஸ்ட்ங்கிறது வந்துடும். ஆர் இன்விடேஷன், நம்ம ஒரு இன்வைட் பண்றோம், ப்ளீஸ் கம் அப்படின்னு சொல்றோம். ஆர் டூ கம், டூ கம்ங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம வந்து இன்வைட் பண்றப்போ ஒரு இன்விடேஷன் கொடுத்துட்டு டூ கம் அப்படின்னா கண்டிப்பா நீங்க வரணும் அப்படின்னு வி ஆர் மேக்கிங், வி ஆர் ஸ்ட்ராங்லி பிரஸிங் த பாயிண்ட். ஸோ த செகண்ட் ஒன் ஓ டூ கம், இட்ஸ் கோயிங் டு பி டச் ஃபன், ரொம்ப ஃபன்னா இருக்கும், ரொம்ப ஜாலியா இருக்கும். ஸோ யூ ப்ளீஸ் கம் அப்படிங்கறத டூ கம் அப்படின்னு சொல்லுவோம். அண்ட் வி சி ஒன் மோர் பாயிண்ட்.
So here the fourth point is to avoid repetition of a previous ordinary verb. The ordinary verb அப்படிங்கிறது main verbல வரக்கூடியது. To avoid repetition, திரும்ப திரும்ப அதே verb திரும்ப திரும்ப சொல்றது போல we are using the verb do. Here do you know him? இந்த நோ அப்படிங்கிறது இந்த இடத்துல ஆர்டினரி வேர்ப். உனக்கு அவனை தெரியுமா? எஸ் ஐ நோ ஹிம். நோ ஐ டோன்ட் நோ, சாரி ஐ டோன்ட் நோ குமார், இந்த மாதிரி வரக்கூடியது. அதுல ஒவ்வொருத்தரையும் நோ நோ சொல்றதுக்கு பதா எஸ் ஐ டூ எஸ் ஐ டோன்ட். ரொம்ப தாக்கா சொல்றதுக்கு வி ஆர் யூசிங் டூ, இந்த டூ வேர்ப் யூஸ் பண்ணுறோம். ஸோ டு அவாய்ட் ரிப்பிட்டேஷன், ஸோ டூ யூ நோ ஹிம், எஸ் ஐ டூ. இந்த எஸ் ஐ நோ அப்படிங்கிறதுக்கு பதிலாக தான் இந்த ஆர்டினரி வேர்பை அவாய்ட் பண்ணிட்டு வி ஆர் யூசிங் டூ. ஏன்னா நோ அப்படிங்கிறது ப்ரெசன்ட் டென்ஸ், சின்ஸ் இட் இஸ் ப்ரெசன்ட் டென்ஸ் வி ஆர் யூசிங் டூ. ஹியர் தி செகண்ட் ஒன், சீ சீஸ் வெல், எஸ் சீ டஸ் இது நம்ம என்ன ஆன்சர் சொல்லுவோம், எஸ் சீ சீஸ் வெல் அப்படின்னு ரிப்பீட் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த சீன்ஸ்ல வர்றப்போ வி ஆர் யூசிங் டஸ். இதே நோ அப்படின்னு வரப்போ டூ, இங்க ஓப்போட எஸ் வரதுனால வி ஆர் யூசிங் டஸ். எஸ் சி டஸ், சி திங்ஸ் வெல், எஸ் சி டஸ். யூ மெட் ஹிம், நீ அவனை பார்த்தார். அப்போ மெட் அப்படிங்கிறது பாஸ்ட் டென்ஸ். ஸோ சின்ஸ் இட் இஸ் பாஸ்ட் டென்ஸ் வி ஆர் யூசிங் டி. ஸோ டிடிண்ட் யூ நெகட்டிவ் ஃபார்ம்ல வருது. He is fit and so do you. அவ வந்து ஃபிட் ஆகா, அப்போ நீயும் சாப்பிட்டியா அப்படின்னு கேட்கறதுக்கு இந்த டூ வந்து நம்ம இந்த இடத்துல யூஸ் பண்ணுறோம். ஏன்னா இங்கே யூ வர்றதுனால வி ஆர் யூசிங் யூ டூ. சப்போஸ் ஹீ இந்த மாதிரி எல்லாம் வந்தால் வி ஆர் யூசிங் டஸ். சப்போஸ் இந்த இடத்துல ஹி ஆர் சி இந்த மாதிரி வந்திருந்தா வி ஆர் யூசிங் டஸ். ஸோ இந்த டூ டஸ் இது எல்லாமே இந்த ரெபிடேஷன் ஆஃப் த மெயின் வேர்ப் அவாய்ட் பண்ணுறதுக்காக வி ஆர் யூசிங் இங்கிலீஷ். தேங்க்யூ.